ஆட் பண்ணிங்கன்னா அப்படியே மேலே பொங்கி வரும். அதனால் சின்னது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. பொடியை ஆட் பண்ணிவிட்டு ஃப்ளேமை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இன்னொரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். அந்த பொடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். 2 ஸ்பூன் துவரம்பருப்பு குக்கரில் வேக வச்சு எடுத்து மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இப்போ பொடி போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிச்சாச்சு. இப்போ இதில் பருப்பு ஜலத்தை ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு ஜலம் விட்டு நம்மளுக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டதுக்கப்புறம் ரசம் கொதிக்கக்கூடாது. ஃபுல்லாக அப்படியே சுற்றி நுரைச்சி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக நுரைச்சி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ ரசத்துக்கு தாளிச்சு கொட்ட ஒரு இழுப்பக்கரண்டியில் 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் நல்லா சூடானதும் 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ரசத்தில் கொட்டிடலாம். இந்த ரசம் ஃபீவர் கோல்டு அந்த டைம்லலாம் இந்த ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். உடம்பு வலி இருக்கும்போது கூட இந்த ரசம் வச்சு சாப்பிட்லாம். கோல்டெல்லாம் இருக்கும்போது சின்ன பசங்க வெறும் கஷாயமாக கொடுத்தா குடிக்க கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி நம்ம மருந்து சாமான்லாம் போட்டு வெத்தலை ரசம், ஓம ரசம், ஓமவல்லி ரசம், திப்பிலி ரசம் இந்த மாதிரி வச்சு அவங்களுக்கு கொடுத்தோன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபீவர் கோல்டெலாம் இருக்கும்போது இந்த மாதிரி ரசம் வச்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். நம்மளோட டேஸ்டியான திப்பிலி ரசம் ரெடி. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.